ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி கிளம்பியாச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பா வந்து ஒரு பயத்தோடயே உட்காந்துருக்காங்க. என்ன அப்படின்னா நான் வந்து டிரைவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுனால எங்கள் அப்பா ஒரு மாதிரி திகிலாகவே உட்காந்துருந்தாங்க. அதனால தான் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வெக்கேஷன் வந்திருந்தப்போ மாமியார் நாத்தனார் அதாவது ஹஸ்பண்ட் ஃபேமிலியோட ஒரு ஹெரிட்டேஜ் மதுரை ரிசார்ட்னு சொல்லிட்டு ஒரு ரிசார்ட் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னா எங்கள் ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஃபால்ஸ் வந்து சூப்பரான ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு தான் எங்கள் அம்மா அப்பா அண்ட் என் ஹஸ்பண்ட் நானும் அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவோட சேர்ந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அந்த இதுக்கு போயிட்டுருக்கிறப்போ நான் ஃபுல்லாக வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா ஆக்சுவலி நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை, இத்தனை வருஷமாக நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோமே இந்த ஃபால்ஸை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சூப்பரான இடம், சூப்பராகவே இருந்துச்சு. நான் தான் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும், அது பேர் என்ன, எல்லா டீட்டெயிலையும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக எடுத்து வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு தடவை விசிட் போயிட்டு வாங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏன் இந்த போகிற வழி எல்லாமே கூட ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த ரூட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் ட்ரைவ் பண்ணது கஷ்டமாகவே தெரியல. அவ்வளோ ஒரு நல்ல ரோடு அந்த வழியே. அதனாலேயே நாங்கள் வந்து அது போகிறப்பவாது எங்களுக்கு தெரியாமல் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வழி வந்து ஊருக்குள்ளே போகிறப்போ கொஞ்சம் தெரியல. ஆனால் நாங்கள் கூகுள் மேப் போட்டிருந்தோம், அப்புறம் வழியும் கேட்டுட்டு தான் போனோம். ஆனால் வரும்போது கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் திருநெல்வேலி வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ஏன்னா அந்த ரூட் ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கும் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நேச்சுரலாக மரம் செடி கொடி அந்த மாதிரி ரொம்ப பச்சை பசேல்னு. அதோட விண்மில்ஸ் வந்து நிறைய இருக்கும் அந்த இடத்துல. நாகர்கோயில் ரூட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது வந்து நாகர்கோயிலில் தான் இருக்குது. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு நாகர்கோயில் பக்கத்தில் ஆக்சுவலாக. ஸோ வந்து அங்கே ஃபுல்லாக அந்த விண்மில்லாக இருக்கும் ஃபுல்லாக. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து என்ன அப்படின்னா நாங்கள் இது வந்து கொஞ்சம் ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட ஊருக்குள்ளே தான் வரணும். ஸோ ஊர் வழியாக வந்துட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து பார்க்குறப்பவே அந்த வாட்டர் ஃபால்ஸோட வியூ வந்து சூப்பராக இருக்குது. டிக்கெட் வந்து என்ட்ரி டிக்கெட் இருக்குது, 50 ருபீஸ் அது அப்படி தான் நினைக்கிறேன். அதில் வந்து மேலே வந்து இதில் வந்து மேலே போட்டிங்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து தனி சார்ஜஸ். நாங்கள் அதுக்கு எடுத்தோம், பட் எங்களுக்கு டைம் பத்தலை அப்படிங்கிறதுனால நாங்கள் கீழே மட்டும்தான் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இது பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து திருப்பரப்புங்கிற பிளேஸில் தான் இருக்குது. ஆனால் வந்து தக்கலையிலேருந்து போகணும், தக்கலையிலேருந்து உள்ளே வரணும். ஸோ கூகுள் மேப் போட்டே நீங்கள் வந்தாலும் ஓகே தான். திருநெல்வேலியிலேருந்து போகிற ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான அந்த ஹைவேஸ் எல்லாமே நல்லா அப்படியே நம்மளுக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கே அவ்வளோ நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரியான ரோடு தான். பஸ் எல்லாமே கூட இருக்குது. ஸோ நிச்சயமாக நீங்கள் வந்து அந்த சரௌண்டிங்ஸ்லாம் இருக்கீங்க, ஆனால் இந்த ஃபால்ஸ்க்கு போனதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு தடவை அங்கே ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப பச்சை பசேல்னு அந்த இடமே வந்து நல்ல க்ளீனாக ஃபுல்லாக க்ரீனிஷாக அதெல்லாமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அங்கேயே வந்து சைடில் வந்து சின்ன குழந்தைங்களுக்குன்னு ஸ்விம்மிங் பூல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு செட்டப் போட்டு வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு குழந்தைங்க குளிக்கிற அளவுக்கு ஹைட்டில் நல்லாவே இருக்குது. நம்மளாம் நின்னோன்னா ஹிப் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஈவனாக தான் இருக்கும். பாறைலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதெல்லாமே அப்புறம் குழந்தைங்க விளையாடுற இடம்லாம் கூட இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே தனித்தனியாக இடம் வச்சுருக்காங்க. பே பண்ணிக்கணும். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் விழுற தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு அப்படி இல்லை, கரெக்டாக மிதமான ஒரு சில்னஸ் தான் அதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் குளிக்கிறதுக்கும் லேடிஸ் குளிக்கிறதுக்கும் தனித்தனி பிளேஸ் இருக்குது. ஆனால் 2 இடத்துலையுமே தண்ணி வந்து நல்ல ஃபோர்ஸாக விழுது. அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விழுந்தாலும் வலிக்கவே இல்லை, அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தான் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அந்த தண்ணி விழுறது வந்து.
அப்புறம் அந்த தண்ணியே ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக. கொஞ்சம் கூட பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு நல்லா ஸ்வீட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதான் அந்த ஃபோட்டோ அந்த சைடில் இருந்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அது விழுற ஹைட்டும் ஒரு நார்மலான ஹைட் தான். ஸோ நம்மளுக்கு மேலெலாம் வலிக்கிற அளவுக்குலாம் வந்து தண்ணி விடலை. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் நிச்சயமாக வந்து ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போகிறீங்க, எங்கே போகிறது, நம்ம சரௌண்டிங்ஸில் எங்கே போகிறதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை போய் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம். இதுதான் நான் சொன்ன அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரியான ஒரு செட்டப்பு. ஸோ அங்கே வந்து அவங்க வந்து நிறைய பேர் வந்து குளிக்கிற மாதிரி, அதுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து தனியாக பே பண்ணணும். எங்கள் அப்பா வந்து ஸ்விம் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து அந்தளவுக்குலாம் ஸ்விம்மிங் தெரியாது. ஸோ அங்கேருந்து பார்க்குறப்போ அதோட வியூ எப்படி இருக்குன்னு நான் எடுத்திருக்கேன். இந்த இது அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சுருக்கிறது தனியான ஒரு பிளேஸில் சைடில் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஆனால் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் குளோரின் ஸ்மெல் எனக்கு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இது வந்து ஃபால்ஸை வந்து நம்ம பக்கத்துல இருந்து எடுக்கணும் இல்லையா? அதனால அதே மாதிரி ஸ்லோ மோஷன், ரிவர்ஸ் மோட் இதெல்லாம் நம்ம வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாமே இது நான் யூசுவலாக பண்ணுற மாதிரியான இந்த கேமரா வச்சு பண்ணுற சின்ன சின்ன சேட்டைகள் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி எடுத்தது தான் இதெல்லாம். லேடீஸ்க்குன்னு அந்த அப்புறம் நம்ம உள்ளே போய் குளிக்க போகிற இடம் எல்லாமே வந்து வழுக்கவே இல்லை, எங்கேயுமே வழுக்கவே இல்லை. கால் நல்லா பதிச்சு நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம ஃப்ரீயாக நின்று குளிக்க முடிஞ்சுது. நாங்கள் போனது வந்து வீக் டேஸில் தான். ஆனால் ரொம்ப அதிகமான ரஷ் எல்லாமே கூட இல்லை. கரெக்டான கூட்டம் தான். ரொம்ப நாங்கள் நின்று ஃப்ரீயாக குளிச்சுட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது மிஸ் பண்ணாமல் போக வேண்டிய ஒரு நல்ல பிளேஸ். நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை முடித்தோன்னே நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இதுக்கு போகிற வழியில் தான் பார்த்தோம் பத்மநாதபுரம் பேலஸ்னு போர்டு வச்சுருந்தாங்க. பட் இதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு போயிட்டோம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது 4:30க்கு பத்மநாதபுரம் பேலஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க போல். ஸோ ரிட்டர்ன் வரும்போது அவசரமாக நாங்கள் வந்து ட்ரைவ் பண்ணிவிட்டு வந்து கரெக்டாக அவங்க க்ளோஸ் பண்ணுற டைமில் நாங்கள் உள்ளே என்டர் ஆகிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாம் கிடையாது, ஃபோட்டோஸ் மட்டும்தான் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அங்கங்கே அவங்க எல்லாருமே கிளம்புற இதில் வேற இருந்தாங்க. ஏன்னா நம்மளும் 4:30க்கு தான் என்டர் ஆகிருக்கோம் அப்படின்றப்போ ஆளே இல்லை. ஸோ அதனால் அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கும் தனியாக மொபைலுக்கு வந்து நம்ம முன்னாடி என்ட்ரி டிக்கெட்டோட சார்ஜஸ் வாங்கிடுறாங்க. ஸோ ஒரு இடத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தாங்க. ஆக்சுவலி இந்த பேலஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் வந்து மலையாளமில் சந்திரமுகி மணிச்சித்திரதாழ்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ அதில் நிறையா சீன்ஸ் ஷூட் பண்ணது இங்கே தான். நம்ம தமிழில் வந்து வருஷம் 16ன்னு ஒரு படம் முன்னாடியான கிளாசிக் மூவி அது. ஸோ அந்த படத்தை வந்து இந்த பேலஸில் தான் நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நீங்கள் அந்த வருஷம் 16 90s கிட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வருஷம் 16 படம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் சந்திரமுகிலையும் 1-2 சீன்ஸ் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு அவ்வளோ ஷுவராக தெரியல. வேறு ஏதாவது மூவிஸில் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாம் அந்த ஆக்சுவலாக இதில் வந்து என்ன அப்படின்னா கரண்ட் கிடையாதான் எங்கேயுமே வந்து உள்ள எதுவும் இது வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேலஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து எதுவுமே உள்ள ஃபயர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால எங்கேயுமே வந்து கரண்ட் வைக்கல. இது வந்து அந்த ராஜா யூஸ் பண்ண கட்டில் எவ்வளோ வேலைப்பாடு பாருங்க. அதில் வந்து அதுவும் 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கட்டில் தான். அதுக்கப்புறம் நிறைய மூலிகைலாம் சேர்த்து செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் ஏன் கடகடன்னு காமிச்சிட்ருக்கேன்னா நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது ஒரு ரூமுக்கும். ஆக்சுவலாக பார்க்குறப்போ சின்ன சின்ன ரூமாக தெரியுது. பட் ஆனால் நாங்கள் உள்ளே எங்கே என்டர் ஆனோம் எங்கே வெளியே வந்தோங்கிறது சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. அந்த அளவுக்கு பெருசு. உள்ளே நடந்துக்கிட்டே இருந்தோம். கடகடகடன்னு 4:30 ஆனதுனால ஒரு 1 hour கூட இல்லை, ஒரு 10 minutesக்குள்ளே நாங்கள் ஃபுல் அரண்மனையே கவர் பண்ணிட்டோம். கடகடகடன்னு நடக்க சொல்லிட்டாங்க. ஸோ போகிற இடத்துல எல்லாமே நான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன். இதெல்லாம் அந்த ஜன்னல் அதெல்லாம் எவ்வளோ வேலைப்பாடுகளோடு வச்சுருக்காங்க. அந்த வுட்டு இது பாருங்கள், டாய்லெட் அந்த காலத்து டாய்லெட்டு இதெல்லாம் இப்போது 350 yearsக்கு முன்னாடி உள்ளது.
அப்புறம் வந்து இந்த இடத்துல இந்த ரூம் வந்து இவங்களுக்கு, இந்த ரூம் வந்து மீட்டிங் போடுறதுக்கு, இது வந்து ஆஃபீஸ் ரூம், இது வந்து கல்யாணம்லாம் நடத்துறதுக்கு, மேலே மேலே இருக்கிறது பாருங்க, அந்த வேலைப்பாடுகளோட மேலே செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ரூமாக வந்து அதை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ராணிங்கள்லாம் எங்கே இருக்கணும் அதுக்கான ஒரு இடம், அப்புறம் உட்காந்து பேசுறதுக்கான ஒரு இடம், அது மாதிரி அந்த தரையெல்லாம் இதான் வந்து அந்த ராஜாக்கள் கூட்டம் போடுற இடம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஐ மீன் மீட்டிங், அவங்களோட மீட்டிங் மீட்டிங் ஹால். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தரையெல்லாம் பாருங்க, அப்படி 350 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. ஆனால் அப்படி பளிங்கு மாதிரி அவ்வளோ க்ளீனாக. இது நான் ஏற்கனவே சொல்ல வந்தேன், இது ஏன் 4:30 க்ளோஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னா, கரண்ட் வந்து வயரிங் வந்து கொடுக்கவே இல்லை, ஃபயர் ஆகிடும்னு. அதனால நைட்டு கரண்ட் அங்கே கிடையாது, வெளிச்சம் கிடையாதுங்கிறதுனால தான் இவங்க வந்து 4:30க்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க இருட்டுறதுக்குள்ள. அப்புறம் வெளியே அங்கேயே வந்து வெளியே இருக்கிற ஏரியா, இங்கே வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை வந்து இப்போ காமிக்கல. ஸோ இந்த சைடு ஒரு குளம் இருக்குன்னு எங்கள் அப்பா தான் சொன்னாங்க, முன்னாடி பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த இதுவே அப்படியே பழமையாக அது இவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதும் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாமோ, நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவே நடந்திருக்கலாமே அந்த காற்றுல. இது பாருங்க, டான்ஸ் ஆடுறதுக்காக இருக்கிற மண்டபம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உட்காந்தா நம்மளுக்கு அப்படியே சில்லுன்னு இருக்குது. நான் காற்றுலாம் வரணும், வெளியே வெயிலாக தான் இருந்துச்சு, ஆனால் இந்த இடத்துக்கு போன உடனே அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஸோ நீங்கள் திருப்பரப்பு ஃபால்ஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா இந்த பேலஸையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. ஆன் தி வேல தான் இருக்குது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பபாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.